Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Rama Rama. Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Hare, Rama Rama. Okay. Hare Krishna devotees, எல்லாருக்கும் வணக்கங்கள். Teachings of Kapila Deva. அதுல இருக்கோம் நம்ம. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranams. எல்லாருக்கும் வணக்கங்கள். Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். சாதுக்கள் பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 11வது அத்தியாயம் பார்க்கிறோம். டீச்சிங்ஸ் ஆஃப் கபில தேவ். அதுல வந்துட்டு 2 ஸ்லோகங்கள் பார்த்துட்டோம். 21 and 22 நம்ம நல்லபடியா பார்த்துருக்கோம். சிம்டம்ஸ் ஆஃப் சாது அதுதான் பார்க்குறோம். அது சாதுக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றது நம்ம வந்து எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து ஷட்கோஸ்வாமிகள், அப்புறம் ஆச்சாரியர்கள், இவங்களெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கலாம். நம்ம சுகதேவ் கோஸ்வாமி, சுத கோஸ்வாமி, இவங்களெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா சாதுக்கள் அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் என்ன, அவங்கள எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். அவங்களோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்றதெல்லாம். ஏன்னா அதெல்லாம் நம்ம அந்த ஒரு முன்னிலைப்படுத்தி ஒரு டிவோட்டியை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளால நல்லபடியா அவங்க ஃபுட் பிரிண்ட்ஸை நம்மளால ஃபாலோ பண்ண முடியும் இல்லைங்களா? அந்த ஏன்னா சாதுக்கள் அப்படின்னாலே எல்லோருடைய நன்மையும் எப்பயும் அவங்க மனசுல இருக்கும். இந்த உலக நன்மைக்காக, தன்னோடது அப்படின்ற எதுவும் இல்லாம இந்த உலக நன்மைக்காக தான் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்ப பார்த்தோம்னா பாகவதத்துல கூட அவங்க வந்து இவங்க சுத கோஸ்வாமி, சுகதேவ் கோஸ்வாமி அவங்க கிட்ட வந்துட்டு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க இல்லைங்களா? இப்ப பரிஷித் மகாராஜா சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட கொஸ்டின் கேட்பாங்க. அது மாதிரி சுத கோஸ்வாமி கிட்ட நைமிஷாரண்ய ரிஷிகள் அவங்களாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்போ அவங்களாம் வந்துட்டு எப்பயுமே தன்னோட வாழ்க்கை வந்து உலக நன்மைகளுக்காக டெடிகேட் பண்ணவங்களா இருப்பாங்க. யாகங்கள் இதெல்லாம் செய்வாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு ஒரு கிரகஸ்த வாழ்க்கையிலயோ இல்ல வேற ஏதோ ஒரு வர்ணாசிரமத்துல இருந்தாலும் நம்மளால அது வந்து ரொம்ப மெட்டீரியல் விஷயங்கள் ஈடுபட்டு இருக்கிறவங்களால அந்த நாலேஜ் இருக்காது. கஷ்டங்கள்ல இருந்து எப்படி வெளியில வருதுன்றது தெரியாது. அதனால என்ன பண்ணுவாங்க அவங்கன்னா, அந்த கஷ்டங்கள் நமக்குலாம் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக நிறைய யாகங்கள், யஜ்ஞங்கள் இதெல்லாம் வளர்ப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்காக எவ்வளவு ரிஸ்கி அவங்க எடுப்பாங்க அப்படின்றதும் இருக்கும். அதே மாதிரி கிருஷ்ணரை பத்தி இந்த உலக நன்மைக்கான கொஸ்டின்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட கேட்டோம்னா அவங்கள ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்றத பாக்குறோம். அந்த வகையில கபிலரையும் வந்து தேவகத்தி அம்மா வந்துட்டு எனக்கு வந்து டிரான்சென்டென்டல் நாலேஜ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்புறம் அவங்களோட வாழ்க்கை முறை பார்த்தோம்னா இந்த ஜட உலக விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு இல்லாம ஒரு தபஸ்ய வாழ்க்கை அவங்க எல்லாரும் நல்லபடியா வாழ்வாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதுக்களோட அடையாளமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நம்மளோட சாஸ்திரங்கள்ல இருந்து. அந்த வகையில் நம்ம 21 முடிச்சிட்டோம். சிம்டம்ஸ் ஆஃப் சாது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டாலரண்டா இருப்பாங்க, பொறுமையோட அப்புறம் கருணையோட இருப்பாங்க, எல்லார்கிட்டையும் அன்போட பழகுவாங்க அப்படின்ற நம்ம பாக்குறோம். எப்பயும் அமைதியான மனநிலையில இருப்பாங்க. அது மாதிரி நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ் சாஸ்திரத்தை முழுமையா தெரிஞ்சுப்பாங்க. அதெல்லாம் நல்லபடியா புரிதலோட இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் அதுக்கு ரிலேட்டடா பிரபுபாதாவோட சம்மரி பார்த்தோம். அதுக்கப்புறம் 22 நம்ம போன வாரம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்ப அதுக்கப்புறம் என்னன்னா அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி நம்ம பார்த்தோம். அதுல வந்து சச்சே சாது என்கேஜ்ட் இன் டிவோஷனல் சர்வீஸ், பகவானுக்கு பக்தி சேவை தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. அது வந்து குவாலிட்டிஸ் பார்த்தோம். இது வந்து அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். பகவானுக்காக அவங்க எதையுமே விட்டு கொடுப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். ரினவுன்ஸ்டு, டிட்டாச்சா இருப்பாங்க. ஃபேமிலி அப்புறம் வந்துட்டு இந்த உலக விஷயங்கள் எல்லாத்துலயும் அவங்க வந்து தன்னை விடுவிச்சுப்பாங்க கிருஷ்ணரை திருப்தி பண்றதுக்காக. அது ஒண்ணுதான் அவங்களோட அடையாளமா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இது ரிலேட்டடாவும் நம்ம போன வாரம் நல்லபடியா நம்ம வாசிச்சோம். சோ அந்த வகையில நம்ம வந்துட்டு இன்னைக்கு இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். பிரகலாத் மகாராஜர் அப்படின்றது என்னோட ரிமெம்பரன்ஸ். இல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி மங்களாச்சரன்
வாசிச்சலாம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாதைதம் சாவதூதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் श्री राधा कृष्ण पादां साहन ललिता श्री विशाखान्वितांश हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्ते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्परूपस्य कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चातदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இப்போ ஆக்டிவிட்டிஸ், சாதுக்களோட செயல்கள் எப்படி இருக்குன்றது பார்த்துட்டு இருக்கோம். பகவானுக்காக எதையும் அவங்க விட்டு கொடுப்பாங்க, தன்னோட வாழ்க்கையை பகவானுக்காக டெடிகேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா. இந்த ஜட உலக விஷயங்கள் இருந்து விலகி இருப்பாங்க அப்படின்றத பார்த்து அது ரிலேட்டடா நம்ம படிச்சுட்டு வரோம். இப்ப பிரகலாத் மகாராஜர் இதுல இருந்து வாசிக்கணும். யார்கிட்ட தமிழ் புக் இருக்கோ அவசியம் வாசிச்சு கொடுங்க. ஜெயஸ்ரீ மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரகலாத மகாராஜா கிருஷ்ணரின் நினைவாகவே இருந்தார். இதன் காரணமாக அவர் தம் தந்தையிடம் பல இன்னல்களை அனுபவித்தார். ஜட இயற்கை நமக்கு எளிதில் விடுதலை அளிப்பது இல்லை. கிருஷ்ணரின் பாத கமலங்களை பற்றுவதற்கான பலத்தை நாம் பெறும்போது மாயை நம்மை அதன் பிடியில் வைத்திருக்க முயற்சிக்கும். ஆனால் ஒருவன் கிருஷ்ணருக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்தால் மாயை செயல் இழந்து போகும். இதற்கான மிக சிறந்த உதாரணம் கோபியர்கள். அவர்கள் கிருஷ்ணரை பின்பற்றுவதற்காக தன் குடும்பம், கௌரவம், மானம் எல்லாவற்றையும் கைவிட்டார்கள். இது பக்குவத்தின் உச்ச நிலை. என்றாலும் நாம் கிருஷ்ணரை வழிபடுவதில் கோஸ்வாமிகளை போல் திடமாக இருக்க வேண்டும். சனாதன கோஸ்வாமி உசேன் ஷாவின் அரசாங்கத்தில் ஒரு முக்கிய அமைச்சராக இருந்தார். ஆனால் அவர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை பின்பற்றுவதற்காக எல்லாவற்றையும் துறந்தார். அவர் ஒரு ஆண்டின் வாழ்க்கையை மேற்கொண்டு ஒவ்வொரு இரவும் வேறான ஒரு மரத்தடியில் வசித்து வந்தார். இக உலக துன்பங்களை துறந்து வாழ முடியுமா என்று கேட்கலாம். கோஸ்வாமிகள் கிருஷ்ணரும் கோபியரும் நிகழ்த்திய பரமான காதல் லீலைகள் என்னும் சமுத்திரத்தில் மூழ்கி வாழ்ந்து வந்தார்கள். அது அவர்களின் சொத்தாக இருந்ததால் அவர்கள் மிக அமைதியாய் வாழ்ந்தார்கள். நாம் எல்லாவற்றையும் கைவிடுவது என்பது சாத்தியமல்ல. கிருஷ்ணரிடம் திடமான நம்பிக்கை வைக்காமல் எல்லாவற்றையும் துறந்தால் பைத்தியம் பிடித்துவிடும். கிருஷ்ணரின் தொடர்பு நமக்கு கிட்டுமானால் நாம் குடும்பம், வியாபாரம் போன்ற எல்லா செல்வங்களையும் நாம் துறக்கலாம். ஆனால் அதற்கு சாது சங்கம், பக்தனுடன் உறவு தேவை. நாம் ஒவ்வொரு பக்தனுடன் தொடர்பு கொண்டால் எல்லாவற்றையும் கைவிட்டு முக்தி அடைந்து வீடு திரும்பும் நாள், கடவுளிடம் மீண்டும் செல்லும் நாள் நிச்சயம் வரும். தற்போது நாம் ஜட இன்பங்களில் பற்று கொண்டுள்ளோம். கிருஷ்ணரும் புலன்களை திருப்தி செய்வதற்கு நமக்கு வாய்ப்பளிக்கிறார். புலனின்பம் துய்ப்பதற்காக நாம் இந்த ஜட உலகிற்கு வந்திருப்பதால் அதை முழுவதுமாக அனுபவிப்பதற்கு கிருஷ்ணர் நம்மை அனுமதிக்கிறார் என்றாலும் இது மாயை எனப்படும். உண்மையில் இது இன்ப அனுபவம் அல்ல, போராட்டமே. அடுத்தடுத்த வாழ்வுகளில் போராடி கொண்டிருப்பதை ஒருவன் உணரும் போது ஜட உலகில் உண்மையான இன்ப அனுபவம் இல்லை என்பதை அறியும் போது அவன் கிருஷ்ணரின் பக்தனாகிறான். அந்த உணர்வு பெறுவதற்கு அறிவு தேவை. அந்த அறிவு ஒரு பக்தனாகிய சாதுவுடன் தொடர்பு கொள்வதால் பெறப்படுகிறது. ஜட இருப்புடனான இப்போராட்டத்திலிருந்து விடுபடுவது பற்றி கபில தேவர் அடுத்த பதத்தில் விளக்குகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல நம்ம என்ன பார்க்கிறோம்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம வந்துட்டு சாதுஸோட ஆக்டிவிட்டிஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து பிரகலாத் மகாராஜர் அவங்களோட நிலை என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. அவங்க வந்துட்டு அவங்க தந்தை ரொம்ப கஷ்டங்கள்லாம் கொடுத்தப்பையும் அவங்க வந்து அதை வந்து நல்லபடியா ஓவர் கம் பண்ணாங்க. எதனாலன்னா அவங்க பக்தி அப்படின்றது பகவானுக்கு பண்ண அந்த நிலையினால அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா.
அதெல்லாம் நம்ம போன வாரம் பார்த்தோம். அப்போ அது ஒரு கண்டினியூஷன். பிரகலாத் மகாராஜர் சிம்பிளி தாட் ஆஃப் கிருஷ்ணா, பகவானையே எப்பயும் அவங்க, ஏன்னா 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்ல பிரகலாத் மகாராஜர் நம்ம வந்து ரிமெம்பரன்ஸ்க்கு தான் நம்ம வந்துட்டு எக்ஸாம்பிளா பாக்குறோம் இல்லைங்களா. அந்த வகையில பிகாஸ் ஆஃப் திஸ் எப்பயும் பகவானை மனசுல நினைச்சிட்டு இருக்கிறதுனால சரிங்களா, அவங்களால என்ன பண்ண முடிஞ்சது, அவங்க தந்தை அவங்களுக்கு கொடுத்த அந்த கஷ்டங்களை ஓவர் கம் பண்ண முடிஞ்சது. அதை வந்து நல்லபடியா அவங்க என்ன பண்ணாங்க, எதிர்கொண்டாங்க அப்படின்றத பாக்குறோம். அதுதான் இது வந்து பிரகலாத் மகாராஜர் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எப்பயும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நம்பிக்கையோடு திடமா இருந்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு இந்த உலக விஷயங்கள்ல ஹிரண்யகசிபு பிரகலாதர் கொடுத்த மாதிரி நம்மளுக்கு இந்த உலக வாழ்க்கையில கஷ்டங்கள் வருது இல்லைங்களா, அதை நம்மளால என்ன பண்ண முடியும், நல்லபடியா நம்மளால அதை ஓவர் கம் பண்ண முடியும், எதிர்கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப மெட்டீரியல் நேச்சர்ல நம்மளால வெளியில வர்றது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம அதுவும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா, பகவானோட இந்த பிரிந்த ஜடசக்தியிலேருந்து நம்மளால மீட்டு கொண்டு வருதுன்றது, தனிச்சு பண்றதுன்றது இயலாத காரியம் ஆல்மோஸ்ட் இல்லைங்களா. ஏன்னா முக்குணங்கள்ல தான் எப்பயுமே நம்ம சுரண்டுகிட்டே இருக்க போறோம். அதனால அவ்வளோ ஈஸியா நம்மளால அதுல இருந்து வெளியில வந்துட முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம என்ன பண்ணணும், பகவானோட திருப்பாதத்தை நம்ம நல்லபடியா சரணாகதி பண்றதன் மூலியமா, பக்தி பண்றது மூலியமா நம்ம நல்லபடியா அவங்க கிட்ட நம்ம சரணாகதி பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம இங்க பாத்துக்கணும். அந்த மாதிரி அப்ப என்ன ஆகும், மாயா will try to keep us under her clutches. மாயா வந்து நம்மளை வச்சிருக்க நினைச்சாலும், ஆனா ஒன்ஸ் நம்ம வந்து பகவான பக்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா மாய சக்தினால ஒன்றும் நம்மள வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம வந்து கோபிஸ் அவங்களோட வாழ்க்கையை நம்ம பாக்குறோம். அவங்களுக்கு வந்து லைஃப்னு சொல்ல பகவான் தான் எப்பயுமே இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. தட் இஸ் த ஹையஸ்ட் பெர்ஃபெக்ஷன். அதுதான் நம்மளுக்கு வந்து எப்படி கிருஷ்ண பக்தியில உயர்ந்து நம்ம வந்துட்டு வரணும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, விருந்தாவன வாசிகள் அவங்களோட வாழ்க்கை, அது மாதிரி பர்டிகுலர் கோபிஸ் அவங்க எப்படி பகவான் மேல அன்பு வச்சிருந்தாங்க, எப்படி பக்தி பண்ணாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே, ஏன்னா அவங்க தான் ஹையஸ்ட் பெர்ஃபெக்ஷன் இருக்காங்க, உயர்ந்த நிலையில இருக்காங்க இல்லைங்களா. ஸோ அவங்க நம்ம பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். பட் தட் இஸ் நாட் பாசிபிள் ஃபார் ஆர்டினரி லிவிங் என்டிட்டிஸ். ஆனா அதெல்லாம் ரொம்ப உயர்ந்த நிலை இல்லைங்களா. கோபிஸ் அப்புறம் ரஜவாசிகளோட பக்தியில ரொம்ப உயர்ந்த நிலை. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோஸ்வாமிஸ் அவங்கள வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். மஞ்சரிஸ் இல்லைங்களா, அவங்கள வந்து கோஸ்வாமிஸா வந்திருக்காங்க. அப்ப அவங்க எப்படி வாழ்ந்து காட்டினாங்களோ அந்த முறைய நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கோஸ்வாமிஸ் எப்படி வாழ்க்கை வாழ்ந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னாலே, ஒரு இடத்துல ரொம்ப நிலைச்சிருக்க மாட்டாங்க, மரத்தடியில் தான் வாழ்க்கை, அடுத்து என்ன வேணும் அப்படின்றதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க இல்லைங்களா. பகவான் அவங்களுக்கு கிட்ட சைத்தன்ய மகாபிரபு அவங்களுக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, விருந்தாவனத்துல உள்ள அந்த பாஸ்டன்ஸ் நடந்த இடத்தெல்லாம் அவங்க திருப்பி கண்டுபிடிச்சு அதை வந்து ரெனிவேட் பண்ணணும், கோயில் கட்டணும், சாஸ்திரத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா. அப்ப பகவானுக்காக தன்னோட வாழ்க்கை அவங்க அர்ப்பணிச்சுக்கிட்டாங்கன்றதை நம்ம பாக்குறோம். அப்ப அவங்களோட வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கலாம் எப்படி பக்தி பண்ண. எதனால இதை பண்றோம், நம்ம எதனால இதை பண்றோம் அப்படின்னா, இந்த மாயையோட பிடியிலேருந்து நம்மள வெளியில கொண்டு வர்றதுக்காக நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நம்ம பகவான்கிட்ட பக்தி பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. ஏன்னா இந்த மாயையோட கஷ்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 7 கஷ்டங்கள் நம்ம பாக்குறோம். பிறப்பு முதுமை நோய், அதுக்கப்புறம் அதிபூத அதிதெய்வா அதி ஆத்மா அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. சோ அதனால இந்த மாயிலேருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இங்க என்ன சொல்லியிருக்காங்க பிரபுதா, இஃப் யூ பிகம் ஸ்ட்ராங் எனஃப், பகவான் கிட்ட நம்ம பக்தி பண்ண இந்த மாயையிலேருந்து நம்மளால விடுபட முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி நம்ம பக்தி பண்ண பிரகலாத் மகாராஜர் மாதிரி நம்மளால அந்த கஷ்டங்களை ஓவர் கம் பண்ண முடியும். அப்போ அது மாதிரி பார்க்கும்போது இங்க வந்து இப்போ கோஸ்வாமிஸை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. ஏன்னா அவங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் பார்க்கும்போதுதான் அந்த அளவுக்கு நம்மளால ரினவுன்ஸ்டா இருக்க முடியலனாலும் ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், கிருஷ்ணர்கிட்ட நம்ம நல்லபடியா பக்தி மார்க்கத்தில் ஈடுபட முடியும். அப்ப சனாதன கோஸ்வாமி, ஷட் கோஸ்வாமிகள் நம்ம ஏற்கனவே அவங்களோட இதை பார்த்திருக்கோம் இல்லைங்களா சதாச்சார் கிளாஸ்லயே. அதுல சனாதன கோஸ்வாமி உயர்ந்த கோஸ்வாமி நம்ம பாக்குறோம். எல்லாருமே அந்த வகையில ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமியும் நம்ம பாக்குறோம். அவங்க 2 பேர் பிரதர்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இவங்க வந்து மினிஸ்டரா இருந்தாங்க, ஹுசேன் ஷா அப்படின்றவங்ககிட்ட மினிஸ்டரா இருந்தாங்க அப்படின்றது நம்ம பாக்குறோம். ஆனா எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணாங்க, 2 பேருமே ரொம்ப பெரிய பணக்காரவங்க. இவங்க ரூப கோஸ்வாமியும் சனாதன கோஸ்வாமியும் அந்த அரசர்கிட்ட ரொம்ப முக்கியமான பதவியில இருந்ததுனால அவங்க கிட்ட நிறைய வெல்த் இருந்தது. அதாவது கப்பல் முழுக்க அவங்க கிட்ட இருந்த அந்த மணியை வந்துட்டு ஃபில் பண்ணலாங்களாம், அதாவது ஷிப்பு.
அது முழுக்க கொண்டு போய் ஃபில் பண்ணாலும் அவங்களோட வெல்த் வந்துட்டு அப்பயும் இருக்குமா. அந்த அளவுக்கு அவங்க வந்து அவ்வளோ நல்ல ஒரு பொசிஷன், அதே மாதிரி நல்ல வெல்தியாவும் இருந்தாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, சைத்தன்ய மகாபிரபு மேல ரொம்ப ஈடுபாடோட அவங்க கிட்ட பக்தியோட இருந்ததுனால எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணாங்க, விட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது எல்லாத்தையும் விட்டுட்டு அவ்வளவு நல்ல உயர்ந்த பதவி, அவ்வளவு உயர்ந்த வெல்த் எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படி இருந்தாங்க அப்படின்னா, ஒரு பெக்கர் மாதிரி அடுத்த நிலைக்கு சாப்பாடு அதை கூட எதிர்பார்க்காம கிடைச்சதை வச்சு சாப்பிடுறது, அதுதான் வந்து மெண்டிகண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரீஸோட நிழல்ல தான் அவங்க வாழ்வாங்க. சரிங்களா? அந்த மாதிரி வந்து அவங்களோட வாழ்க்கை அவங்க அமைச்சுக்கிட்டாங்கன்றதை பாக்குறோம். ஒன் மே ஆஸ்க், ஆஃப்டர் கிவிங் அப் மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் ஹவு கேன் ஒன் லிவ்? இந்த ஜட உலக சந்தோஷங்கள் எல்லாம் விட்டுட்டு நம்மளால எப்படி வாழ முடியும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோஸ்வாமிஸ் அவங்கள தான் நம்ம பாக்குறோம். சரிங்களா? அப்ப எதுக்கு இங்க வந்து சனாதன கோஸ்வாமி சொல்றாங்க அப்படின்னா, உயர்ந்த பதவி, நிறைய வெல்த், அது எல்லாமே 2 பேருமே, ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி 2 பேருமே விட்டுட்டு என்ன பண்ணாங்க, பகவான் சைத்தன்ய மகாபிரபுகிட்ட சரணாகதி பண்ணாங்கன்றதை நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அந்த வகையில கோஸ்வாமி அப்ப அவங்களால இருக்க முடிஞ்சது இல்லைங்களா, சந்தோஷமா இருக்க முடிஞ்சது, தன்னோட வாழ்க்கைய ரொம்ப பிளிஸ்ஃபுல்லான லைஃப் அவங்க லீட் பண்ணிருக்காங்க. அப்போ இந்த நம்ம இப்போ பொதுவா இந்த ஜட உலகத்துல இந்த விஷயங்கள்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ ஒரு கேள்வி வரும் நமக்கு மனசுல, இதெல்லாம் விட்டுட்டு நம்மளால சந்தோஷமா இருக்க முடியுமா அப்படின்னு நம்ம வந்துட்டு யோசிச்சோம்னா, அதுக்கு கோஸ்வாமிஸோட வாழ்க்கையை நம்ம உதாரணமா பாக்குறோம் அப்படின்னு நம்ம அவங்க புலன்களை அடக்கினாங்க. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மனம் கோதாசர்கள் இல்ல, உங்க கோஸ்வாமி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புலன்களை கட்டுப்படுத்துறவங்க கோ சுவாமி, புலன்கள் மாஸ்டர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லிவ்டு பை Hare Krishna Mataji. The Goswamis lived by dipping into the ocean of the transcendental loving affairs between Krishna and Gopis. அவங்களுக்கு எப்பயும் என்னன்னா, பகவானோட அந்த நாமரூப குண லீலைகளை மூழ்கி இருக்கிறது, அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கும் கோபிஸ்க்கும் உள்ள அந்த உயர்ந்த அந்த லவ்விங் அஃபேர்ஸ், அந்த நிலையில, அதாவது அந்த பியூரான அந்த ஒரு உறவு பகவானுக்கும் கோபிஸ்க்கும், அத அந்த பியூரான நிலையில அவங்க உணர்ந்து அதுல அவங்க என்ன பண்றாங்க, அவங்க சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சின்ஸ் தட் வாஸ் தேர் அசட், பகவானும் கோபிஸும் சரிங்களா, பகவான் தான் அவங்களோட சொத்தாவே பார்த்தாங்க. அதனாலதான் இந்த ஜட உலக விஷயங்கள்லாம் அதான் சொல்றாங்களா, ஹையர் டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும் போது லோவர் டேஸ்ட் நம்மளை விட்டு போயிடும்னு. அப்ப கிருஷ்ணர் பக்தி அந்த நிலைக்கு வரும்போது இந்த ஜட உலக விஷயங்கள்ன்றது நமக்கு ஒரு துச்சமா போயிடும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி பகவான்கிட்ட பக்தியோட இருக்கிறதுனால சரிங்களா, அவங்களால என்ன பண்ண முடிஞ்சது, அவங்களால ரொம்ப அமைதியான வாழ்க்கைய வாழ முடிஞ்சது. அதே மாதிரி அவங்களோட மிக உயர்ந்த சொத்தா யார் இருக்காங்க, பகவானும் அவங்களோட பியூர் டிவோட்டிஸும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி we cannot simply give up everything. நம்ம இப்ப கிருஷ்ணர்கிட்ட பக்தி பண்ணாம நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஜட உலக சந்தோஷங்களை விட்டுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு விரக்தி அதுதான் இருக்கும், சந்தோஷம் இருக்காது இல்லைங்களா? இந்த ஜட உலக விஷயங்களே நம்மள விளக்கிக்கிறோம், ஆனா கிருஷ்ண பக்தியில் இல்லாம இருக்கும் அப்படின்னா என்ன இருக்கும், விரக்தி தான் இருக்கும் இல்லைங்களா? அப்ப we will become mad if we try to give up everything without having staunch faith in Krishna. கிருஷ்ணர்கிட்ட நம்பிக்கையோட பக்தி இல்லாம நம்ம எல்லாத்தையும் விட்டோம்னா நமக்கு அது வந்து மனநிலை தான் நம்மளுக்கு பாதிக்கப்பட்டவங்களா இருப்போம். yet if we find Krishna's association, ஆனா நம்ம கிருஷ்ண பக்தியில் நம்மள எவ்வளவுக்குள்ள நம்மளை கொண்டு வந்துக்கிறோமோ அப்ப நம்மளால இந்த ஜடோலக விஷயங்கள்ல இருந்து விலகிக்க முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஃபேமிலி, பிசினஸ், இந்த விஷயங்கள்லாம் சரிங்களா, எவ்ரி திங் அது நம்மளே இப்ப பாக்குறோம் இல்லைங்களா? முன்னைக்கும் இப்பக்கும் நம்ம வாழ்க்கையில நிறைய டிராஸ்டிக்கான டிஃபரன்ஸ் இந்த 3 வருஷத்துல இல்லைங்களா? இப்ப 3 வருஷமா எல்லாரும் இணைஞ்சிருக்கோம் இந்த அசோசியேஷன்ல. முன்னாடி நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தது, கொஞ்சம் வெளி விஷயங்களை நிறைய ஈடுபட்டு அதனால கொஞ்சம் முக்கியமா எனக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு சஞ்சலம் இதெல்லாம் அதிகமா இருக்கும். ஆனா இப்போ முழுக்க முழுக்க பகவான் பக்தி, ஸ்கிரிப்சர்ஸ் இதுலயே பெரும்பாலான நேரம் நம்ம வந்துட்டு என்கேஜ் பண்ணிக்கிறதுனால மற்ற விஷயங்கள் நம்மள அவ்வளவு பாதிக்கிறது இல்லை இல்லைங்களா? அதுதான் அப்ப நம்ம கிருஷ்ணர்கிட்ட நம்ம வந்துட்டு அசோசியேஷன் வச்சுக்கும் போது பக்தி பண்ணும்போது மற்ற விஷயங்கள் நம்மள என்ன பண்ணாது, நம்மள பாதிக்காது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தட் ரெக்வயர்ஸ் சாது சங்கா. அதுதான் இப்ப நம்மளுக்கு கிடைச்சிருந்த association with sadhus, a devotee. When we associate with a devotee, the day will eventually come when we can give up everything. நம்ம தொடர்ந்து சாது சங்கத்துல இருக்க நமக்கு என்ன ஏற்படும், இந்த ஜட உலக விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு இருக்கிறது அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிட்ட இருந்து
குறைஞ்சிக்கிட்டே வரும். அண்ட் பிகம் லிபரேட்டட் பர்சன். அதுக்கப்புறம் நம்ம நிறைய விஷயங்களுக்கு நம்ம வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டோம், சஞ்சலப்பட மாட்டோம் அப்படின்றதுதான். அப்ப ஃபிட் டு ரிட்டர்ன் ஹோம் அந்த ஒரு பொசிஷன் வருது இல்லைங்களா? அப்படி அந்த நிலைக்கு நம்ம வரும்போது நம்ம எங்க போக முடியும்? நம்ம பகவானோட லோகத்தை நம்ம அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Presently, we are attached to material enjoyment. And Krishna even gives us a chance to gratify our senses. சரிங்களா? நம்ம இந்த ஜட உலக இன்பங்களை அனுபவிக்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனா நமக்கு என்ன பண்றாங்க? பகவான் சான்ஸ் கொடுக்குறாங்க. Let us enjoy ourselves to the fullest extent because we have come to this material world to enjoy sense gratification. என்ன காரணம் அப்படின்னா, சரி இந்த ஜட உலகத்துல நம்ம எதுக்கு பிறந்துட்டு இருக்கோம்? பிறப்பு சுழற்சியில இன்னமும் இந்த ஜட உலகத்துல ஆசை. அதனாலதான் இல்லைங்களா? ஏன்னா யார் மேல பகவான் மேல நம்ம ஆசைப்பட்டு பக்தி பண்ணியிருந்தோம்னா நம்ம பகவானை அடைஞ்சிருப்போம். ஆனா இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னா இன்னமும் நம்ம மனசுல என்ன இருக்கு? இந்த ஜட உலக விஷயங்கள்ல ஆசை இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்ப அதனால வந்துட்டு நமக்கு அவங்க பகவான் என்ன பண்ணாங்க? அதுக்கான வாய்ப்பு நமக்கு நல்லபடியா கொடுக்குறாங்க. However, this is called Maya illusion. It is not really enjoyment. ஆனா இது என்ஜாய்மெண்டா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது, ஸ்ட்ரகிள் தான் இல்லைங்களா? When one realizes that he is simply struggling life after life, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு. இந்த ஜட உலகத்துல சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம்? முயற்சி பண்றோம். அதை தெரிஞ்சு பகவான் என்ன பண்றாங்க? நமக்கு அதுக்கான வாய்ப்பை நல்லபடியா கொடுக்குறாங்க. ஆனால் என்ன ஆயிடுது? நமக்கு கஷ்டங்கள் தான் நமக்கு அதிகமா இருக்கு இல்லைங்களா? ஏன்னா நம்ம ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னால நம்ம என்ன பண்ணணும்? போராடிதான் அதை நம்ம அடைய வேண்டியதா இருக்கு. ஒரு ஆசையை அடையணும்னா கூட அதுக்கு நம்ம பிரயத்தனம் படணும் இல்லைங்களா? அந்த பிரயத்தனம் என்ன ஆகும்? கண்டிப்பா ஒரு போராட்டமா தான் இருக்கும் இல்லைங்களா? சில சமயம் அதை நம்ம அடையிறோம், சில சமயம் அடைய மாட்டேன்றோம். அப்ப ஸ்ட்ரகிள்ன்றதான் அர்த்தம் இல்லைங்களா? அது நிலைத்தும் இருக்கிறது இல்ல மாதாஜி. அந்த சந்தோஷம் நிலைத்தும் இருக்கிறது இல்ல, நிலைச்சு இருக்கிறது இல்ல. கண்டிப்பா. அதுதான் சொல்லுவாங்க. ஒரு உதாரணம், ஸ்விம்மிங் பண்றாங்க, ரொம்ப நல்ல திறமையோட நீந்துறவங்க கூட கரைக்கு வரும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நீந்துறதுன்றது ஒரு போராட்டம் தான். அந்த தண்ணியை எதிர்த்து அவங்க என்ன பண்ணணும்? தன்னை பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும்ன்றது. அந்த மாதிரி நம்ம சந்தோஷத்தை தேடி நம்ம போகும்போது அது கூட ஒரு போராட்டம் தான் அப்படின்றதுதான் ஆஃப்டர் லைஃப் ஃபன். அதான் இதைதான் நம்ம என்ன பண்றோம்? எந்த பிறவியில இருந்தாலும் நம்ம வந்துட்டு லைஃப் ஆஃப்டர் லைஃப் நம்ம என்ன பண்றோம்? ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நோ ரியல் என்ஜாய்மெண்ட் இன் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட். இந்த ஜட உலகத்துல உள்ள ஆசைகள்ன்றது நிரந்தரமானது கிடையாது. உண்மையான சந்தோஷம்ன்றது கிடையவே கிடையாதுன்றத பாக்குறோம். ஒன் பிகம் ஏ டிவோட்டி ஆஃப் கிருஷ்ணா. ஆனா கிருஷ்ணரோட பக்தனை நம்ம ஆயிட்டோம் அப்படின்னா that realization requires knowledge. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம இந்த சந்தோஷத்தை நம்ம நல்லபடியா நம்ம உணர முடியும். பகவானுக்கு நமக்குமான அந்த சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா? அந்த உறவின் பிளிஸ்ஃபுல்னஸ். ஏன்னா ஆத்ம நிலையில இருப்போம். அந்த பிளிஸ்ஃபுல்னஸ் நம்மளால பக்தி, அந்த பகவானுக்கு நம்ம செய்யற அந்த பக்தி மூலமா நம்மளால உணர முடியும். That realization requires knowledge. அதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? நாலேஜ் இல்லைங்களா? That knowledge can be acquired by association with a sadhu. அப்ப நம்ம எப்படி பகவானை பக்தி பண்ணணும் அப்படின்றது கூட நமக்கு யாரு சொல்லி தரணும்? சாதுக்கள் தான் இல்லைங்களா? பகவானை காட்டி கொடுத்து பகவானோட மார்க்கத்தையும் காட்டி கொடுக்கறது சாதுஸ். அப்ப நாலேஜ் நம்மளுக்கு கெயின் பண்ணும். நாலேஜ் கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு யார் வேணும்? டிவோட்டி வேணும். Freedom from this struggle with material existence is further explained by Lord Kapila in the next verse அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். அப்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்ல போறாங்க. ஃப்ரீடம் ஃப்ரம் திஸ் ஸ்ட்ரகிள், இந்த ஜட உலகத்துல உள்ள கஷ்டங்கள்ல இருந்து, போராட்டத்துல இருந்து நம்மளை விடுவிச்சுக்கிறத பத்தி கபில நமக்கு உபதேசம் பண்ண போறாங்க வர ஸ்லோகத்துல. ஏன்னா சாதுக்கள் தான் நம்மளுக்கு நாலேஜ் கொடுப்பாங்க, பகவானை அடையும் மார்க்கத்தை கொடுப்பாங்க. ஏன் நம்ம பகவானை அடையணும்னா இந்த ஜட உலகத்துல நமக்கு கஷ்டங்கள், ஸ்ட்ரகிள் தான் மிச்சமா இருக்கு. விரக்தி, கஷ்டம் இதுதான் மிச்சமா இருக்கு. ரியல் என்ஜாய்மெண்ட்ன்றது இங்க கிடையாது. அதனால நம்ம ரியல் என்ஜாய்மெண்ட் அப்படின்றது, சந்தோஷம்ன்றது, அமைதின்றது பக்தியில தான் இருக்குன்றதுனால அந்த நாலேஜ் நமக்கு சாதுக்கள் கொடுப்பாங்க. அந்த வகையில் இப்ப கபிலரும் நமக்கு என்ன பண்ண போறாங்க? அந்த நாலேஜ் நமக்கு கொடுக்க போறாங்கன்ற நம்ம பாக்குறோம். அடுத்து டெக்ஸ்ட் 23 நம்ம பார்ப்போம். பத்மா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. engaged constantly, அதுல இருந்து தானே மாதாஜி இந்த ஸ்லோகத்துல இருந்து வாசிக்கணும். மத் ஆஸ்ரய கதா ஸ்ருந்தி கதயந்தி ச நப்தந்தி விவதஸ்தப மெயின்டன் மத் கத ஸ்ரேஷ்டஷா.
engaged constantly in chanting and hearing about me, the Supreme Personality of Godhead, the sadhus do not suffer from material miseries because they are always filled with thoughts of my pastimes and activities. There are multifarious miseries in material existence, those pertaining to the body and the mind, those imposed by other living entities, and those imposed by natural disturbances. But a sadhu is not, Yes, Mataji. Disturbed. but Disturbed. Screen தெரியுதுங்களா Mataji? but a sadhu is not disturbed by such miserable conditions because his mind is always filled with Krishna consciousness, and thus he does not like to talk about anything but the activities of the Lord. Maharaja Ambarisha did not speak of anything but the pastimes of the Lord. Vakamsi Vasams. Vaikunta Gunan Varnane. He engaged his words only in glorification of Supreme Personality of Godhead. Mataji. glorification of Supreme Personality. If not, why are so many drugs being இங்க இருக்கு Mataji, இங்க இருக்கு ordinary conditioned ordinary conditioned souls being forgetful of these activities of the Lord are always full of anxieties and material tribulations. On the other hand, since the devotees always engage in the topics of the Lord, they are forgetful of the miseries of material existence. Thus, they differ from other living entities who are simply suffering. There is no one in the world materially engaged who can boldly say, I am not suffering. I challenge anyone to say this. Everyone in the material world is suffering in some way or another. If not, are so many drugs being advertised on the television? There are always advertising transcriptions and painkillers, and in America and in other Western countries, they are so advanced that there are dozens of tablets for various pains. Therefore, there must be some suffering. Actually, Yes, Anyone. Mataji. Anyone. actually, எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க so that மாதாஜியோட வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது. there are always advertised transfers and painkillers, and in America, in other Western countries, they are so advanced that there are dozens of tablets for various pains. Therefore, there must be some suffering. Actually, anyone who has a material body has to accept suffering. There are three types of suffering in the material world. Adhyatmika, Adi, Adi, பௌத்திகா Mataji. Adi Bhautika and Bhautika. Adi Devika. Adi Admika refers to the body and mind. Today, I have a headache or some pain in my back, or my mind is not very quiet. There are sufferings called Adi Admika. There are other forms of suffering called Adi Bhaudika, which are sufferings imposed by other living entities. Apart from this, there are sufferings called Adi Devika, over which we have no control whatsoever. These are caused by the demigods or acts of nature, and include famine, pestilence, flood, excessive heat or excessive cold, earthquakes, fire, and so on. Nonetheless, we are thinking
that we are very happy within this material world, although in addition to this threefold miseries, there is also birth, old age, disease, and death. So, where is our happiness? Because we are under the spell of Maya, we are thinking that our position is very secure. We are thinking, let us enjoy life. But what kind of enjoyment is this? Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Thank you Mataji. Hare Krishna. இதுல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்த ஸ்லோகம் டெக்ஸ்ட் 23 நம்ம இப்ப பாக்குறோம். அதுல என்ன இந்த டெக்ஸ்ட் 23ல என்ன வந்துட்டு கபிலர் நமக்கு உபதேசம் பண்ண போறாங்கன்னா, இந்த ஜட உலக விஷயங்கள்ல இருந்து நம்மள விடுவிச்சுக்கிறது, அதை பத்தி சொன்னாங்க. ஃப்ரீடம் ஃப்ரம் தி ஸ்ட்ரகிள், சரிங்களா, வித் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் இஸ் ஃபர்தர் எக்ஸ்பிளைன்டு பை லார்ட் கபிலா அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அதுல ஸ்லோகத்துல நம்ம என்ன மீனிங் பாக்குறோம்னா, என்கேஜ் கான்ஸ்டன்ட்லி இன் சாண்டிங் அண்ட் ஹியரிங். நம்ம மனத்துல நிறைய எண்ண அலைகள் வருது இல்லைங்களா, அந்த எண்ண அலைகள்னால நம்மளுக்கு என்ன ஆகுது, சஞ்சலம் ஏற்படுது இல்லைங்களா. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம மனதை நம்ம எப்பயும் மௌனமா வச்சுக்கணும்ன்றது பகவத்கீதையில நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். பகவான் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதுவும் 17வது அத்தியாயத்துல மனம், சொல், செயல் இது 3 எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு நல்லபடியா குறிப்பிட்டிருப்பாங்க. அதுல வந்து மௌனமா வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. மௌனம்னா எண்ண அலைகள் நிறைய வராம இருக்கணும். அப்ப அந்த மாதிரி எண்ண அலைகள் வராம இருக்கணும்னா நம்ம அப்படியே நம்ம வந்துட்டு அதை வந்து ஸ்டாப் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது. நம்ம இப்ப கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல நிறைய எண்ண அலைகள் வந்து நம்மள ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப நம்ம வந்துட்டு அதை வந்து நம்ம நினைக்காம இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா இன்னும் நிறைய எண்ண அலைகள் நம்மளுக்கு வரும் இல்லைங்களா. எப்பயுமே மனம் வந்து ஏதாவது ஒன்று நினைக்காம இருக்கவே இருக்காது. அப்ப அந்த ஜட உலக விஷயங்கள் நம்ம நினைக்க நினைக்க நம்மளுக்கு என்ன ஏற்படும், நிறைய சஞ்சலங்கள் நம்மளுக்கு ஏற்படும், நிறைய ஆன்சைட்டி ஏற்படும். ஆனா நம்ம அதையே நம்ம என்ன பண்றோம்னா, நிறைய பகவானோட சம்பந்தமா நாமரூப குணநிலைகள் நம்மள ஈடுபடுத்திக்கும் போது அந்த சஞ்சலம் தரக்கூடிய எண்ண அலைகளுக்கு இடம் இருக்காதுங்க. அது நம்ம கிட்ட நெருங்க முடியாது. அதனால நம்மளுக்கு எப்படி இருக்கும், மனம் எப்பயும் சந்தோஷமா மன அமைதியோட நம்ம இருப்போம் இல்லைங்களா. அதனால நம்ம என்ன பண்ணணும், அப்ப அந்த மாதிரி பகவானோட நாம ரூப குணநிலைகள் சாண்டிங் செஞ்சோம்னா நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். எஸ் மத்தாஜி, அதுதான் கரெக்டா சொல்லிட்டீங்க மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்ம வந்துட்டு எப்பயும் நம்ம பகவானோட நாமரூப குணநிலைகள் ஈடுபண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. அதனால நம்ம நிறைய கேட்கணும், ஆச்சாரியர்கள்கிட்ட நிறைய கேட்கணும். அது மாதிரி நிறைய சாண்டிங், பகவான் நாமத்தை நம்ம சொல்லணும். ஏன்னா மைண்ட் வந்து பியூரிஃபை பண்ணணும் அப்படின்னா மந்திரத்தாலதான் அது முடியும் அப்படின்றதாங்க தாத்பரியம், சரிங்களா. நம்ம மந்திரம் சொல்ல சொல்ல நம்ம மனதுல பியூரிஃபிகேஷன் ஏற்படும் அப்படின்றது. அதனால எப்ப என்ன பண்ணணும், கான்ஸ்டன்ட்லி என்கேஜ் இன் சாண்டிங், பகவான் நாமத்தை உச்சரிக்கிறது, அப்புறம் ஹியரிங், பகவான் நாமரூப குணலீலைகளை எப்பயும் கேட்டுட்டே இருக்கிறது. இது எப்படி கேட்கணும்னா, இந்த ஜட உலக சஞ்சலங்கள் நம்ம மனசை தாக்காத மாதிரி நம்ம கேட்டுட்டே இருக்கணும், அதுதாங்க தாத்பரியம். ஆனா நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட கடமைகள் நம்ம சரிவர நம்ம பற்றில்லாம அன்போட எல்லாருக்கும் செய்யணும். ஆனா இந்த சஞ்சலம் தரும் எண்ணங்கள், அதாவது அந்த விரோத விஷயங்கள் இருக்கு, எனிமீஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, 6 விரோதிகள் அப்படின்ட்டு, காமம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த மாதிரிலாம், அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம மனசுல வராம நம்ம பாத்துக்கணும். அதுதான். அப்ப இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்துட்டு நிறைய கேட்கணும், அதே மாதிரி நம்ம நிறைய சாண்ட் பண்ணணும். சாதுஸ் டு நாட் சஃபர் ஃப்ரம் மெட்டீரியல் மிசரிஸ். சாதுக்கள்ல வந்து இந்த ஜட உலக கஷ்டங்கள் அவங்களும் என்னைக்கும் பாதிக்காது இல்லைங்களா. நம்ம அவங்களோட வாழ்க்கை வரலாறு நம்ம பார்த்தோம்னா கூட அவங்க வந்து தபஸ்ய வாழ்க்கை வாழ்றாங்க. அடுத்த வேலை உணவோ அடுத்த அது இருக்கும் இடமோ எதை பத்தி அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஆனா எல்லாத்தையும் அன்போடு இருப்பாங்க, எல்லாத்தையும் கருணையோட இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழும்போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த ஜட உலக கஷ்டங்கள் அவங்கள பாதிக்காம இருக்குது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சாதுஸ் டு நாட் சஃபர் ஃப்ரம் மெட்டீரியல் மிசரிஸ் பிகாஸ் தே ஆர் ஆல்வேஸ் ஃபில்டு வித் தாட்ஸ் ஆஃப் மை பாஸ்ட் டைம்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டீஸ். அப்ப எதனால நமக்கு ஒரு முக்கியமா எனக்குலாம் சின்னதா ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே மனசுல ஏகப்பட்ட வருத்தம் வந்தது இல்லைங்களா. ஆனா சாதுக்களால அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த வருத்தம்லாம் அவங்களுக்கு வர்றது இல்லை. எதனால அப்படின்னா, அவங்க எந்நேரமும் என்ன பண்றாங்க, அவங்க மனசுல ஃபுல்லா யாரோட எண்ணங்கள் இருக்கு, பகவானோட எண்ணங்கள் தான் இருக்கு, சரிங்களா. அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டிஸ். பகவான் எதற்காக அவதாரம் எடுத்து லீலைகள் எல்லாம் பண்றாங்க அப்படின்னா, நம்மளெல்லாம் ஈர்க்கிறதுக்காக தான், சரிங்களா. கிருஷ்ணனோட பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. கிட்ஸ் எல்லாம் கூட யூடியூப்ல பார்ப்பாங்க, லிட்டில் கிருஷ்ணா அப்படின்லாம்.
அப்ப அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம கேட்கும்போது நமக்கு மனம் என்ன ஆகுது, லயிக்குது இல்லைங்களா? தாமோதர் லீலை கூட நம்ம கேட்கிறோம். இந்த மாதிரி நிறைய கோவர்தன் லீலை இந்த மாதிரிலாம் நம்ம கேட்கும்போது நம்மளுக்கு என்ன இருக்கட்டும், அதுல லெசன்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும், வாழ்க்கை பாடங்களும் அதே சமயத்துல நம்மளுக்கு அதுல ஒரு ஈர்ப்பும் ஏற்படுது இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி நம்மளோட தாட்ஸ் எல்லாம் பகவானோட பாஸ்ட் டைம்ஸ்ல ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம எப்பயும் வச்சுக்கணும். அதுக்காக தான் பகவான் என்ன பண்றாங்க, அவதாரங்கள் எடுத்து நம்மளெல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்க பக்கம் ஈர்க்கிறாங்க. சரிங்களா? இந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், என்னன்னா நம்ம இந்த சஃபரிங்ஸ்ல இருந்து நம்மளை விடுவிச்சுக்கிறது எப்படி அப்படின்னா, நிறைய பகவானை பத்தி கேட்கணும். ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு இந்த ஜட உலக தாட்ஸ் நம்ம மைண்டை அஃபெக்ட் பண்ணாது. அது மாதிரி நிறைய சாண்டிங் பண்ணணும். சாண்டிங் பண்ணும்போது அந்த அனர்த்தங்கள்லாம் நம்மளை விட்டு தொலையும். அது மாதிரி நம்ம பாபங்கள் தொலையும், நம்ம மைண்ட் வந்து பியூரிஃபை ஆகும். அதனால இது ரெண்டுத்தையும் நம்ம அவசியம் செய்யணும். அது மாதிரி சாதுக்கள் வந்துட்டு ஜட உலக விஷயங்கள் அவங்கள பாதிக்காம இருக்கு. எதனாலன்னா அவங்களோட மனம் முழுக்க எப்பயும் பகவானோட பாஸ்ட் டைம்ஸும் லீலைகள் தான் அவங்க மனசுல நிறைஞ்சிருக்கிறதுனால. These are multifarious miseries. There are multifarious miseries in material existence. நம்ம நிறைய கஷ்டங்கள் உண்டு இல்லைங்களா இந்த ஜட உலகத்துல. Those pertaining to the body and mind, those imposed by other living. இதுதான் அதிபூத, அதிதெய்வா, அதி ஆத்மா. இந்த மாதிரி நம்மளாலே நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், மற்றவங்களால் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், இயற்கை சீற்றங்களால் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அப்படி நம்ம இங்க பாக்குறோம். ஆனா சாதுக்கள் என்ன பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி 3 கஷ்டத்தையும் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்கள டிஸ்டர்பே பண்ணாது. சரிங்களா? சாது இஸ் நாட் டிஸ்டர்ப் பை சச் மிசரபிள் கண்டிஷன்ஸ் பிகாஸ் ஹிஸ் மைண்ட் இஸ் ஆல்வேஸ் ஃபில்ட் வித் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அப்படி நம்ம இங்க பாக்குறோம். அதாவது தன்னாலே வரக்கூடிய கஷ்டங்கள், அடுத்த உயிரினங்கள்னால வரக்கூடிய கஷ்டங்கள், இயற்கையால வரக்கூடிய கஷ்டங்கள், இது எதுவுமே சாதுக்களை அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா அவங்க மனம் முழுக்க பகவான் மேலே நிலைநிறுத்திருக்கிறதுனால அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். Thus he does not like to talk about anything but the activities of the Lord. அவங்க எப்பயும் பகவானை பத்தி பேசுறதுலே சந்தோஷப்படுவாங்க. வேற எந்த ஜட உலக விஷயங்கள் அவங்க நிறைய அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி நம்ம அதுல ஈடுபட மாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம மகாராஜா அம்பரீஷ் நம்ம பாக்குறோம். அவங்க வந்து பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் தான் நிறைய பேசுவாங்க. இத்தனைக்கு அவங்க அரசர் இல்லைங்களா? அம்பரீஷ் மகாராஜர் அவங்க அரசர். ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, வேறு விஷயங்கள்ல கடமையெல்லாம் நல்லா செய்யறாங்க, ராஜ்யத்தை பரிபாலிக்கிறாங்க. ஆனா எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு அதுல ஈடுபட்டு மற்ற நேரம் எல்லாமே அவங்க என்ன பண்றாங்க, அது இவங்க வந்து அந்த 9 வகையான பக்தியும் சிறப்புற பண்ணுவாங்க இல்லைங்களா? ஒரு வகையான பக்தி இல்ல, 9 வகையான பக்தியும் சிறப்புற பண்ணுவாங்க. அப்ப அந்த வகையில அவங்களோட ஒரு நிலையை நம்ம என்ன பாக்குறோம், அவங்க பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் அதை பத்தி தான் நிறைய பேசுவாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். He engaged his words only in glorification of the supreme law, personality of Godhead. அது மாதிரி நம்ம பகவத்கீதையில நம்ம பாக்குறோங்களா 17வது அத்தியாயத்துல நம்மளோட பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்றது, எல்லாருக்கும் இனிமே தரக்கூடிய பேச்சா இருக்கணும். அப்புறம் நம்ம சாஸ்திரத்தை பத்தி நம்ம நிறைய நிறைய சாஸ்திரத்தை வாசிக்கிறது, பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் வாசிக்கிறது, பகவானை பத்தி நம்ம பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம ஈடுபடணும். அதுக்காக தான் இந்த பேச்சு திறன் அப்படி நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி நம்மள ஈடுபடுத்திக்கணும். ஆர்டினரி கண்டிஷன்ஸ் வாஸ் பீயிங் ஃபர்கெட்ஃபுல் ஆஃப் த ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த லார்ட். ஆனா ஒரு சராசரியான கட்டுண்ட வாழ்க்கையில உள்ள ஆத்மா என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்ல. அறியாமையினால நம்ம என்ன பண்ணிடுறோம், பகவானை மறந்துட்டு நம்ம வாழ்க்கையில் நம்ம ஈடுபடுறோம். அப்ப அதனால நம்மளுக்கு என்ன ஏற்படுதுன்னா ஆன்சைட்டி, மெட்டீரியல் ட்ரிபுலேஷன் அப்படி நம்ம பாக்குறோம். அதாவது ஜட உலகத்துல உள்ள அந்த சஞ்சலங்கள், அதுக்கப்புறம் கஷ்டங்கள் இதெல்லாம் தான் நம்ம ஃபேஸ் பண்றோம். யார் வந்து கிருஷ்ணரை மறந்துட்டு தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு. ஆனா யாரு வந்து கிருஷ்ணர் கிட்ட டிவோட்டியா இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன ஏற்படுறது இல்ல, இந்த ஜட உலக விஷயங்கள் அவங்கள பாதிக்கிறது இல்ல. இதுதான் டிஃபரன்ஸ். சரிங்களா? Thus they differ from other living entities who are simply suffering. பக்தி மார்க்கத்தில் இல்லாதவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறைய வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சிரமப்படுவாங்க ஒரு கஷ்டத்துல இருந்து வெளியில வரதுக்கு. ஆனா பக்தர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அதை நம்ம இங்க பாக்குறோம். இந்த உலகத்துல யாருமே நான் கஷ்டமே பட்டதே இல்லை இது வரைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் நம்மளுக்கு ஏதாவது ஒரு கோல்டு ஃபீவராவது வந்திருக்கும் இல்லைங்களா? அந்த அளவுக்காவது ஒரு சிரமம்ன்றது ஏற்பட்டிருக்கும். பிறக்கும் போது சிரமத்தோட தான் பிறந்திருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி. ஆனா வந்து யாரும் வந்துட்டு நான் எனக்கு இந்த உலகத்துல கஷ்டமே இல்லை, நான் எப்பயுமே சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு யாருமே சொல்லவே முடியாது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். பிரபுபாதர் நம்மளுக்கு அதான் சொல்றாங்க. அந்த வகையில இப்ப பார்த்தோம்னா இந்த இது நல்ல அட்வான்ஸ்டு கண்ட்ரி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அவங்க எல்லாம் பார்த்தோம்னா நல்ல எல்லாத்துலயும் நல்ல வசதி அந்த இதெல்லாம் நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஆனா
அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த அட்வான்ஸ்மெண்ட் இருக்கும் மெட்டீரியலா, அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்களுக்கு எவ்வளவு இருக்குன்னா ஸ்ட்ரெஸ் இருக்கும். வாழ்க்கை அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் வந்துட்டு அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆகும்னா, நிறைய இந்த மாதிரி பெயின் கில்லர்ஸ் அதெல்லாம் வந்துட்டு அதிகப்படியா அங்க சேல்ஸ் ஆகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். therefore there must be some suffering. அப்ப இந்த மாதிரி பெயின் கில்லர்ஸ்லாம் இருக்குன்னாலே அங்க கஷ்டம், வலி இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம் இல்லைங்களா? அப்ப சஃபரிங்கிறது இந்த உலகத்துல எப்பயுமே உண்டு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் இங்க வந்து நம்ம பாக்குறோம். அதி ஆத்மா, அதிபூதா, அதிபௌத்திகா, அதி தெய்வீகா அப்படின்னு நம்ம பாக்குறோம். அத்தியாத்மிகான்றது நம்மளோட மனமும் உடலும் நமக்கே கொடுக்கக்கூடிய கஷ்டம். நம்மளுக்கு ஏதோ உடல்ல வலி வேதனை இருக்கும் இல்லைங்களா? அது நமக்கு மட்டும்தான் இல்லைங்களா? அது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் நம்ம மனசுல ஏதாவது ஒரு சிரமம் இருக்கும், வருத்தம் இருக்கும், வேதனை இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி உள்ளது வந்து அத்தியாத்மிகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்துட்டு அடுத்த உயிரினங்களால நமக்கு வரக்கூடிய சிரமத்தை அதிபௌத்திகா அப்படின்னு சொல்லுவோம். அது எதனால அப்படின்னா பிற உயிரினங்கள் அப்படின்னும் போதே இந்த கிருமிகள் அதெல்லாம் சொல்லலாம், இல்லைன்னா வேறு மனிதர்கள் அப்படி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அதி தெய்வீக அப்படின்றது தேவர்கள்னால இல்லைன்னா இயற்கையினால் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள். இந்த பசி, பட்னி, பஞ்சம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? சுனாமி, சுனாமி, அப்புறம் கொரோனா, கோவிட் மாதாஜி. கோவிட் அதான். எஸ் மாதாஜி, கரெக்ட். கோவிட் ரொம்ப பெஸ்ட். நம்ம எல்லாம் இந்த சேர்ந்தே இருக்க மாட்டோம். பகவானுடைய செயல் எப்படி பாருங்க. கண்டிப்பா பிரபுஜி. ஆனா எப்பயுமே கொரோனா பத்தி எது சொன்னாலும் பிரபுஜி இது சொல்லுவாங்க. அதான உண்மை, சத்தியமான உண்மை. கொரோனால பாதிப்பு இருந்தது, அது என்ன உண்மைதான். ஆனா வந்து அதனால நல்லது நடந்தது மாதாஜி. ஆமா, அது உண்மை. அது இழப்பு நிறைய ஏற்பட்டது. இழப்பு நிறைய உண்டு மாதாஜி. கண்டிப்பா நானே அதுல எவ்வளவோ சஃபர் பண்ண 3 தடவை வந்துச்சு மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. அதே டைம்ல 2 பேருக்கு வந்து நான் பொழைச்சிட்டா அவர் போயிட்டாரு. அது மாதிரி இழப்புகளும் இருந்தது நிறைய. அதே மாதிரி ஆனா இந்த ஒரு சத்சங்கமும் அதனால ஏற்பட்டது, கிடைச்சது அதனாலதான். அதனால ஆமா. ஹரே கிருஷ்ணா. கிடைச்சதெல்லாம் இந்த கோவிடாலதான். ஆமா வந்ததே அதனாலதான். ஆமா, கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா. புதுசுல இருமலும் ஜுரமும் அதோடய உட்கார்ந்து என்னண்டி பிரபுக்கு நம்ம நன்றி சொல்லணும். கண்டிப்பா பாதம் தொட்டு நன்றி சொல்லணும். அது கூட கண்டிப்பா. ஏன்னா அவங்க இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணது அது எல்லாம் ரொம்ப பெரிய ஒரு என்ன சொல்றது, நமக்கு சிறந்த ஒரு விஷயம். கண்டிப்பா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த டைம்ல தானே ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிச்சாரு எஸ் மாதாஜி. அது வரைக்கும் இவ்வளவு நம்மளுக்கு பாண்டிங் எல்லாம் கிடையாது. அவங்கவுங்க அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டு இருந்தோம் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். இப்ப இதனாலதான் நம்ம ஆன்லைன்ல இவ்வளவு நாள் ரொம்ப லக்கு தான். we are very lucky. கண்டிப்பா. அது நம்மளாம் இணைஞ்சிருக்கிறது ரொம்ப மாதாஜி. கிருஷ்ணா கான்சியஸ்ல இல்ல மாதாஜி, எல்லா சாமியும் கும்பிடுவோம், எல்லா பக்தினா இப்பதான் என்ன கோல்னா என்ன, நமக்கு என்ன கோல்ங்கிறது இப்பதான் புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சிருக்கு. கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. அதுதான். அப்ப இந்த ஃபெமைன் அப்படின்றது இந்த வறட்சி, அப்புறம் இந்த உயிர்கொல்லி நோய்கள், பெஸ்டிலன்ஸ் அப்படின்றது. அதான் இப்ப எக்ஸாம்பிள் கொரோனா, அது கூட நம்ம சொல்லலாம். நம்மளே ஃபேஸ் பண்ணிட்டோம் அதை இல்லைங்களா? உயிர்கொல்லி நோய்கள், அப்புறம் இது வெள்ளம், இந்த மாதிரிலாம், அப்புறம் எக்ஸசிவ் ஹீட்டு, கோல்டு, எர்த்குவேக்ஸ், ஃபயரு, காட்டுத்தீ, இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லைங்களா? இப்ப மாதாஜி சொன்ன சுனாமி, இந்த மாதிரி தேவர்கள்னால இயற்கையினால வரக்கூடிய சிற்றம். இது வந்து தேவர்கள் நம்மளுக்கு வேணும்னு பொழுதுபோக்காக கொடுக்கறது கிடையாது. நம்ம எங்கேயோ தப்பு பண்ணிருக்கோம், இயற்கையை மீறி நம்ம செய்ய துணிஞ்சோம்னாதான் இயற்கை நம்மள தண்டிக்கும். அந்த வகையில் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள். அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு கஷ்டங்கள் வரும்போது இது எல்லாத்தையுமே நம்ம எல்லாருமே இப்ப ஃபேஸ் பண்ணிருக்கோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம இங்க கஷ்டமே இல்லை எனக்கு அப்படின்னு நம்ம வந்துட்டு சொல்லவே முடியாது. அதான் பிரபுபாதா இங்க சொல்றாங்க, சேலஞ்ச் பண்றேன் நானு. இங்க வந்து எனக்கு சிரமமே இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழறேன் அப்படின்னு யாருமே சொல்லவே முடியாது. இந்த 3 ஆஃப் மிசரிஸ் தாண்டி நம்மளுக்கு கஷ்டம் இருக்கு. என்னன்னா அதுதான் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் அப்படின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? சோ வேர் இஸ் அவர் ஹாப்பினஸ்? அப்ப நமக்கு இங்க சந்தோஷம்ன்றது எங்க இருக்கு இல்லைங்களா? இல்ல. ஆனா இந்த மாயையில நம்ம என்ன பண்ணுவோம்னா, நான் இந்த லைஃப்னா எந்த குறையும் இல்லாம நல்லாதான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்மள எப்பயுமே மாயை நம்மள வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அதுதான் அந்த இல்யூஷன் அப்படின்றது. ஹரே கிருஷ்ண புஷ்ப மாதாஜி, வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல இந்த ஆப்வியஸ்லி புக் வச்சிருக்கீங்க இல்லீங்களா மாதாஜி? புக் வச்சிருக்கேன் மாதாஜி. அதுல வந்து 23rd ஸ்லோகம் மாதாஜி. ஒரு
அது அதுக்கு முன்னாடி பேராகிராஃப் மாதாஜி. முன்னாடி பேராகிராஃப். ஆமா, ஓகே. அதுக்கு முன்னாடி. நாம் துன்பத்தை சகித்தாக வேண்டும் என்பது ஆ. தெளிவாக தெரிகிறது. அதுல yes, இருந்து ma'am. மாதாஜி. அதுல ஹரே இருந்து கிருஷ்ணா. மாதாஜி. வாசிச்சு கொடுங்க. நாம் துன்பத்தை சகித்தாக வேண்டும் என்பது தெளிவாக தெரிகிறது. சகித்தல் சாதுவின் குணநலன்களில் ஒன்று. எல்லோரும் ஓரளவுக்கு சகிப்புத்தன்மையுடன் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சாதுவின் சகிப்புத்தன்மை வித்தியாசமானது. இது ஒரு சாது தான் உடல் அல்ல என்பதை உணர்வதால் ஏற்படுகிறது. ஒரு வங்கமொழி கவிதையின்படி தேக ஸ்மிருதி நாகி யாரா சம்சார பந்தன காகதாரா. நாம் நம் உடல் அல்ல என்பதை முறையாக அறிந்தால் துன்பவசப்பட்டாலும் அதை நாம் தீவிரமாக உணர்வது இல்லை. உதாரணமாக, இது என் மோட்டார் கார் என்றெண்ணி அதனிடம் பிரியம் வைத்திருப்பவன் அதற்கு சேதம் விளையும் போது அவனுக்கு ஏற்படும் மனவேதனை இதை சரி செய்து கொள்ளலாம் அல்லது விட்டு விடலாம் என்று எண்ணுபவனின் துக்கத்தை விட அதிகமானதாய் இருக்கும். இது மனம் ஏற்றுக்கொள்வதை பொறுத்த விஷயம். ஜடவாதி அதிகமான விலங்கு போன்றவனாகையால் அவன் அதிகமான துக்கத்தை அனுபவிக்கிறான். மாறாக பக்தன் கிருஷ்ணர் பகவத்கீதையில் 2.14 வழங்கியிருக்கும் ஆலோசனையின்படி நடக்கிறான். மாத்திர ஸ்பர்சாசு கௌந்தேய சீதோஷ்ட சுகதுக்கதாக ஆகமா பாயினோ நித்யாஸ் தாம்ஸ்தி திச்சஸ்வ பாரத. குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கிலான அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவது போலவே புலன்களின் நுகர்வாலேயே அவை எழுகின்றன. ஆதலால் இவைகளால் பாதிக்கப்படாமல் சகித்து கொள்ள கற்றுக்கொள்வாயாக. கோடையிலும் நாம் வேதனைப்படுகிறோம், குளிரிலும் வேதனைப்படுகிறோம். கோடையில் துன்புறுத்தும் நெருப்பு குளிர்காலத்தில் இதமாய் இருக்கிறது. அது போலவே நீரால் குளிரில் துன்பமும் கோடையில் இதமும் ஏற்படுகின்றன. நீரும் நெருப்பும் அதேதான். ஆனால் ஒரு சமயம் இன்பம் தருவதாகவும் ஒரு சமயம் துன்பத்திற்கு காரணமாகவும் அமைகின்றன. இது உடலின் தோல் இவற்றை தொடுவதால் ஏற்படுகிறது. இந்த தோல் வியாதி, அதாவது உடல் காரணமாக நாம் அவதிக்கு உள்ளாகிறோம். நாம் மூடர்களாகிவிட்டதால் தான் இந்த உடல் என்று எண்ணுகிறோம். ஆயுர்வேத மருத்துவ முறைப்படி இந்த உடல் கபம், பித்தம், வாயு என்னும் 3 பௌதீக மூல தத்துவங்களால் ஆனது. நாம் நம் உடலோடு எவ்வளவு அதிகமாக இனம் காண்கிறோமோ அவ்வளவு அதிகமாக துன்பங்களை அனுபவிப்போம். தற்போது தேசியவாதம், பொது உடைமைவாதம், சமூகவாதம், இனவாதம் போன்ற பல வாதங்கள் இந்த உடல்வாதம் காரணமாக வளர்ந்து வருகின்றது. கல்கத்தாவில் 1947 நடைபெற்ற இந்து முஸ்லிம் கலவரத்தில் ஒவ்வொருவரும் நான் இந்து, நான் முஸ்லிம் என்று வேறுபடுத்தி எண்ணியதால் துயர சம்பவங்கள் நிகழ்ந்தன. ஆனால் கிருஷ்ண உணர்வில் முன்னேறியுள்ள ஒருவன் இத்தகைய கருத்துக்களாக சண்டையிட மாட்டான். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் தான் ஒரு இந்துவோ முஸ்லிமோ அல்ல, கிருஷ்ணரின் நித்திய சேவகன் என்பதை அறிவான். மக்கள் மேலும் மேலும் உடல் ரீதியில் எண்ணமிட கற்பிக்கப்படுவதால் அவர்களின் துயரங்களும் அதிகரிக்கின்றன. ஹரே கிருஷ்ண. எடுத்துக்கிறீங்களா? வாய்ஸ் டிஸ்ட்ராக்ட் ஆகுது உங்களுக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி இங்கிலீஷ்ல. சாரி மாதாஜி. இல்ல மாதாஜி, நானே உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன். பிரேமா மாதாஜி, ஜானகிராமன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க, அவங்க கிட்ட ஒரு தடவை கேட்டுக்கலாம் மாதாஜி. நான் படிக்கட்டும் மாதாஜி பாதிய. சாரி மாதாஜி. இல்ல மாதாஜி, நீங்க சாரி சொல்லணும். உங்களுக்கு வாய்ஸ் வந்துட்டு இதானது, எனக்கு இதுதான் தோணுது. படிக்க சொல்லுங்க மாதாஜி. படிக்க சொல்லட்டுங்களா ஜானகிராமன் பிரபுஜி? மாதாஜி படிக்க சொல்லுங்க, பரவாயில்ல. சரிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? எதுல இருந்து படிக்கணும் மாதாஜி? மாதாஜி வந்துட்டு இது those who are Krishna consciousness, அதுல இருந்து மாதாஜி. Those who are Krishna conscious, who are always thinking of Krishna within their minds and within their hearts, are not suffering as much because they know that whatever they might suffer is due to Krishna's desire. Therefore, they welcome suffering. For instance, when Krishna was leaving, Queen Kunti said, "My dear Krishna,
When we were in a dangerous situation, you were always present as our friend and advisor. Now we are well situated with our kingdom, and now you are leaving for Dwaraka. This is not good. It is better that we again suffer so that we can always remember you. Thus, the devotee sometimes welcomes suffering as an opportunity to remember Krishna constantly. When a devotee suffers, he thinks that this is due to my past misdeeds. Actually, I should be suffering a great deal, but due to Krishna's grace, I am suffering just a little. After all, suffering and enjoyment are in the mind. In this way, In this way, a devotee is not greatly affected by suffering, and this is difference between a devotee and a non-devotee. Hare Krishna. Prahlada Maharaja is a 5-year-old boy, had to undergo a great deal of suffering at the hands of Sorry, Mataji. Sorry. and the hands of his father, who was torturing for him for being a devotee. The boy was trampled by elephants, thrown from the mountain, placed in burning oil, and thrown into a snake pit. Yet he was silent. Silent during this whole ordeal. Similarly, Haridasa Thakura, the Mohammedan by birth, was a very great devotee and was always chanting Hare Krishna. Always chanting Hare Krishna. That was his only fault. However, the Muslim Qazi called him forth and said, "You are a Mohammedan, born in a great Mohammedan family. Yet you are chanting this Hindu Hare Krishna mantra. What is this?" Haridasa Thakura mildly replied, "My dear sir, there are many Hindus who have become Mohammedans. Suppose I have become a Hindu. What is wrong with this?" The Qazi became very angry and ordered Haridasa Thakura to be worshipped in 22 bazaars. This essentially meant that he was to be beaten to death, but because he was such a great devotee. பொறுமையா மத்தாஜி இங்க இருக்கு. This is Ada Mataji. This is one of the Ada Mataji. இல்ல மத்தாஜி இங்க such a great devotee. இருங்க சின்னதா லெஃப்ட் பக்கம் பெருசாயிடுச்சு. சரி சின்னதா பொறுமையா பாருங்க. இருங்க ஐயோ பொறுமையா இருங்க மத்த அது பெருசு டெவலப் இதாயிடுச்சுமா, ஜூம் ஆயிடுச்சுமா, உங்களுக்கு. அது என்னால சின்னதாக்கி 2 தொட்டு 2 விரலால தொடுங்க வந்துடும். என்ன மத்தாஜி என்ன பண்ணணும்? 2 விரலால தொட்டு சின்னதாக்குங்க. 2 விரலையும் பக்கம் கொண்டு வாங்க. இப்படியா விஜயா? சுருக்கி பாத்தீங்கன்னா வந்துடும். இப்படி பண்ணணும். கடவுளே கூட தெரியும். அது இப்ப நம்ம எல்லாம் இந்த ஜென்மத்துல கத்துட்டு இருக்கோம், இப்பதானே கத்துக்கிறோம். கண்டிப்பா சித்ரா மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக மாட்டேங்குது மத்தாஜி. நான் படிக்கட்டுமா? Such a great devotee, he did not actually feel the pain. Although a devotee may sometimes have to suffer, he tolerates the suffering. At the same time, he is very kind to நான் படிக்கிறேன் மத்தாஜி, ப்ளீஸ். நான் படிச்சிடுறேன். At the same time, he was very kind to conditional souls and tries to elevate them to Krishna consciousness. This is one of the purity features of the devotee's life.
People are always putting a sadhu into difficulties, but he does not give up his job, which is to spread Krishna consciousness so that others may become happy. It was Prabhu Maharaja, Prahlada Maharaja, who said, "My Lord, I am not suffering, for I know the art of being happy." How is this? Simply by hearing about you and chanting you, I am happy. This is the business of devotee, hearing and chanting about the Lord. This is the Sravanam, Kirtanam, Vishnu Smaranam. Now this Sravanam, Kirtanam is taking place all over the world through the Krishna consciousness movement. Hare Krishna. Even in Hare Krishna Mataji. Thank you, Mataji. Hare Krishna. பொறுமையா இருந்ததுக்கு தேங்க்யூ மத்தாஜி. மாதாஜி மாதாஜி நீங்க அவ்வளவு டெடிகேட்டடா வாசிக்கிறீங்க. இங்கிலீஷ்லாம் கொஞ்சம் பொறுமையா நமக்கு படிச்சாதான் நமக்கு புரியும், இல்லாட்டி வேக வேகமா படிச்சா புரியாது. இல்ல மாதாஜி பொறுமையா இருந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் இல்ல இல்ல மாதாஜி, அப்பெல்லாம் நீங்க அவ்வளவு மெனக்கெட்டு பண்ணணும்னு அந்த டெடிகேஷன் மாதாஜி, அதுதாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம இங்க வரைக்கும் நம்ம பாத்திருக்கோம் இல்லைங்களா? இது வரைக்கும் பாத்திருக்கோம். நம்ம வந்து இங்க வந்து சந்தோஷமா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இங்க நமக்கு 7 கஷ்டங்கள் இருக்கு. அதிபுத்த, அதிதெய்வ, அதிஆத்மா, பிறப்பிறப்பு, முதுமை நோய், இதெல்லாம் நம்ம சிரமப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா அதுல மாயையில நம்ம என்ன பண்றோம், இதெல்லாம் இருந்தாலும் அந்த ஒரு பிக்சர் ஒண்ணு, தேனி எல்லாம் ஒரு மனுஷனை கடிச்சுக்கிட்டு எல்லா கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா அந்த தேன் சுவை 1-2 கிடைக்கும், அதனால அவங்க தன்னை சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு இல்யூஷன்ல வச்சிருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப we have to tolerate suffering அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். One of the characteristics of sadhu is tolerance. ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல நான் பார்த்தோம் இல்லைங்களா, 11வது அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல அவங்களோட குவாலிட்டிஸ் பார்க்கும்போது டாலரன்ஸ், மெர்சிஃபுல் அதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா. அது மாதிரி பொறுமை, எப்பயும் பொறுத்துக்கிற அந்த தன்மை வந்து சாதுக்கள் கிட்ட எப்பயுமே அதிகம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதற்கு எக்ஸாம்பிளா தான் நம்ம இப்ப நிறைய பார்க்க போறோம். எக்ஸாம்பிள்ஸ், சாதுஸோட பொறுமையும் ஆர்டினரி மேன் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டக்குன்னு பொறுமை வந்து கோவப்படுவாங்க இல்லைங்களா, ஜட உலகத்துல உள்ளவங்க. ஆனா வந்து சாதுக்களை என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சிரமப்படுத்தினா கூட அவங்க பொறுமையை காப்பாங்க அப்படின்றது பிரகலாத் மகாராஜர், ஹரிதாஸ் டாக்கூர் அவங்க 2 பேரோட வாழ்க்கையில் நம்ம பாக்குறோம். திஸ் இஸ் பிகாஸ் சாது நோஸ் தட் திஸ் இஸ் நாட் த பாடி. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் சரீரம் அல்ல ஆத்மா அப்படின்றத அவங்க நல்லபடியா தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். தேக ஸ்மிருதி நாஹி யார சம்சார பந்தன கஹான் தாரா அப்படின்றத நம்ம பாக்குறோம். இது வந்து பெங்காலி வேர்ஸா பாக்குறோம். இஃப் யூ ப்ராப்பர்லி அண்டர்ஸ்டாண்ட் தட் வி ஆர் நாட் த பாடி அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே, although we may suffer, we will not feel the suffering as acutely அப்படின்னு பாக்குறோம். நம்ம வந்துட்டு ஆத்மான்னு நினைச்சிட்டோம், அந்த நிலைக்கு நம்மளை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த சஃபரிங்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமா நம்மளுக்கு தெரியாதுன்றத பாக்குறோம். ஏன்னா இப்ப சாதாரணமா ஒரு ஆன்மீகத்துல இல்லாதவங்க நிறைய விஷயத்த தன்னோடது நினைச்சு அது மேல ரொம்ப பற்றுதலோடு இருப்பாங்க இல்லைங்களா. அதுல ஒண்ணுதான், ஒரு கார் இருக்கு அப்படின்னா அந்த கார் மேல ரொம்ப பற்றுதலோடு இருப்பாங்க. வீடு, குழந்தைங்க, இந்த மாதிரி ஏதோ நிறைய விஷயங்கள், மொபைல், இந்த மாதிரி சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் என்னதுன்னு சொல்லி அதுல ரொம்ப பற்றுதலோடு இருப்பாங்க இல்லைங்களா. அப்ப அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, கண்டிப்பா வந்துட்டு அந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம், ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அது அவங்கள மனசை ரொம்ப பாதிக்கும் இல்லைங்களா. இப்ப எக்ஸாம்பிள், எங்க கார்ல வந்துட்டு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவங்கள அது ரொம்ப பாதிக்குதுன்னு நம்ம பாக்குறோம். ஆனா டிவோட்டிஸ் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அவங்க வந்துட்டு எப்படி இருப்பாங்க, ரொம்ப கிருஷ்ண உணர்வுல இருப்பாங்க இல்லைங்களா. அதுதான் பகவத்கீதையில நம்ம பாக்குறோம் 2.14ல எப்படி வந்துட்டு இந்த இது வருதோ, இந்த சீசன்ஸ், அந்த சம்மர் வின்டர் வருதோ அப்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப சூடு அதிகமா இருந்தாலும் பொறுத்துக்கிறோம், குளிர் அதிகமா இருந்தாலும் நம்ம பொறுத்துக்கிறோம் இல்லைங்களா. அதே மாதிரி சாதுக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அதெல்லாம் இந்த சரீரம் சார்ந்ததுதான், அந்த வெப்பம், குளுமை அதெல்லாம். அப்ப அதெல்லாம் அவங்க வந்துட்டு ரொம்ப பெருசா எடுத்துக்காம அதை என்ன பண்ணுவாங்க, அதாவது இந்த சரீரம் சரீரத்தை தாக்கக்கூடிய விஷயங்களை அவங்க வந்து பொறுத்துப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இங்க அதையும் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. நம்மளுக்கு வந்து இப்ப சம்மர் அப்படின்னா தண்ணீர் நம்மளுக்கு இதமா இருக்கும், அதே வின்டர்னா நெருப்பு நம்மளுக்கு, அதாவது அந்த வெப்பம் நமக்கு இதமா இருக்கும் இல்லைங்களா. அப்ப இது எல்லாமே எது சம்பந்தப்பட்டது, இந்த சரீரத்துக்கு சம்பந்தப்பட்டதுதான் இல்லைங்களா. ஆனா சாதுக்கள் என்ன பண்ணாங்கன்னா இதெல்லாம் இந்த சரீரம் சார்ந்ததுன்றதுனால அதுல ரொம்ப அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, தன்னை ஈடுபடுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதை வந்து பொறுத்துக்கிற அந்த தன்மை, அந்த உணர்வு அதை வந்து அவங்க கிட்ட வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி நிறைய இந்த சோசியலிசம், கம்யூனிசம்,
என்னோட நாடு, என்னோட சொசைட்டி அப்படின்னு நிறைய அடையாளம் வச்சுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயத்தில் தன்னை வந்துட்டு இந்த இப்ப இந்த அடையாளம்னா என்ன? நான் ஹிந்து, நான் முஸ்லீம் அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன அடையாளம்? இது சரீரம், இந்த பிறப்போட அடையாளம் தான் இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் முன்னாடி நிறுத்தி என்ன பண்ணிடுறாங்கன்னா, சில சமயங்கள் அவங்க கஷ்டங்களை அவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல அப்படி கிடையாது. எல்லாருமே ஆத்மா, எல்லாருமே பகவானுக்கு பக்தி பண்ணி பகவானை அடைய வேண்டியவங்க. அந்த ஒரு நிலையில தான் நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? சோ அதுதான் வந்துட்டு நம்மள என்ன பண்ணும், அந்த சஃபரிங்ஸ்ல இருந்து நம்மள வெளியில கொண்டு வரும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். பிகாஸ் பீப்புள் ஆர் பீயிங் எஜுகேட்டட் டு பிகம் மோர் பாட்லி கான்சியஸ்னஸ், their sufferings are increased அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப கல்வின்றதே சாஸ்திரம் நம்ம சொல்லி தரது இல்லை பிள்ளைங்களுக்கு இல்லைங்களா? நம்ம சொல்லி தரதுல இந்த ஹிஸ்டரி, ஜியாகிரபி எல்லாம் பார்த்தா கூட இந்த உலகத்தை பத்தி நம்ம சொல்லி தரோம். அப்ப அதனால அவங்களால என்ன பண்ண முடியுதுல, இந்த சரீரம் சார்ந்த அடையாளம் தான் அவங்க தெரிஞ்சுக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த சஃபரிங்ஸும் அதிகமாகுது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா யார் ஒருத்தவங்க கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்காங்களோ அவங்களுக்கு சஃபரிங்ஸ் இருக்காது. அதுக்கு எக்ஸாம்பிளா தான் குந்தி மகாராணி அவங்களோட பிரேயர்ஸ்லயும் நம்ம பாக்குறோம். எப்பயும் வந்துட்டு எனக்கு கஷ்டங்கள் இருந்தப்பெல்லாம், அபாயங்கள் இருந்தப்பெல்லாம் நீங்க ஒரு ஃப்ரெண்டாவும் அட்வைசராவும் எங்க கூடவே இருந்தீங்க அப்படின்னு அவங்க நினைச்சு, அதனால நீங்க வந்துட்டு எங்களை விட்டு போகக்கூடாது, நீங்க கஷ்டங்களே எங்களுக்கு கூட கொடுங்க, ஆனா வந்து எங்க கூடவே இருக்கணும் அப்படின்றத அவங்க பிரேயர்ஸ் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப இந்த கஷ்டத்தை கூட டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல விஷயத்துக்காக எடுத்துப்பாங்க. டிவோட்டிஸ் வந்து எப்பவுமே கஷ்டம் அப்படின்னு வந்துச்சுனாலே அதை வந்து பரீட்சித் மகாராஜர் கேர்ஸ் கிடைச்சது அவங்களுக்கு. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அந்த சாபம் கிடைச்சோடனே திருப்பி அந்த பிள்ளைய போய் அவங்க பனிஷ் பண்ணல. அந்த சாபத்துல நம்ம எப்படி மீண்டு வெளியில வந்து 7 நாள் அப்புறமா நம்ம எப்படி நம்ம வந்து உயிரோட இருக்கணும் அப்படின்ற அதுக்கான தேடுதல்லாம் இல்லை அவங்க கிட்ட. அந்த கஷ்டத்தையும் அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க, இந்த உலகத்திலேயே நம்மள விடுவிச்சுக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு அப்படின்னு அந்த கஷ்டத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? 7 நாள்ல மரணம்ன்றது அந்த ஒரு நிலைதான் இருக்கும் எப்பவுமே டிவோட்டிஸ் கிட்ட. கஷ்டங்களையும் கிருஷ்ணர் வந்து தனக்கு அதுல ஒரு நன்மை தரத்துக்காக அந்த கஷ்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்றத அவங்க ரொம்ப நல்லபடியா உணர்ந்திருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கிரேட் டிவோட்டிஸ் he did not actually feel the pain. அந்த மாதிரி கஷ்டங்களை அவங்க வந்து பொறுத்துப்பாங்கன்றத பாக்குறோம். ஏன்னா நம்ம வந்து சாதுக்களோட தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி கஷ்டங்களை அவங்க வந்து, அதாவது கஷ்டம்ன்றது ஒண்ணு வருது அப்படின்னாலும் அது நம்மளுக்கு பகவான் நமக்கு ஏதோ நன்மைக்காக கொடுக்குறாங்கன்ற முறையில எடுத்துப்பாங்க. அதே மாதிரி குந்தி மகாராணோட பிரேயர்ஸ் நம்ம அதுக்கு உதாரணமா நம்ம பார்த்திருக்கோம் சரிங்களா? although a devotee may sometimes have to suffer, he tolerates the suffering. At the same time he is very kind to conditioned soul. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் அவங்க அன்போட தான் இருப்பாங்க சரிங்களா? அதுல இருந்து இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இன்னும் அவங்கள தன்னை எலிவேட் பண்ணிப்பாங்க. பரீட்சித் மகாராஜா சிறந்த உதாரணம் சரிங்களா? அவங்க என்ன பண்ணாங்க, சாபம் கிடைச்ச உடனே அவங்க அப்பயும் அவங்க அந்த அந்த குழந்தைகிட்ட அவங்க வந்து விரோதம் பாராட்டல. அவங்க கிட்டயும் கைண்டா தான் இருக்காங்க இல்லைங்களா? அந்த முனிவர்கிட்டயும் ஸ்ருங்கி கிட்டயும் ஷமிக்க ரிஷிக்கிட்டயும் கைண்டா தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் தன்னை எலிவேட் பண்ணிக்கிறாங்க கிருஷ்ண பக்தியில. இன்னும் பாகவதத்தை கேட்டு அவங்க தன்னை எலிவேட் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா? அது சிறந்த உதாரணமா நம்ம பாக்குறோம். இது மாதிரி தான் நிறைய டிவோட்டிஸ் நம்ம பாக்குறோம். பிரகலாத் மகாராஜர் எல்லாருமே. பீப்புள்ஸ் ஆர் ஆல்வேஸ் புட்டிங் எ சாது இன்டு டிஃபிகல்டிஸ் பட் ஹி டஸ் நாட் கிவ் அப் ஹிஸ் ஜாப். சாதுக்களை நம்ம என்னதான் நம்ம வந்துட்டு கஷ்டத்துக்குள்ளாக்குனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எப்பயுமே அந்த கஷ்டம் அவங்கள பாதிக்காம சந்தோஷமா தான் இருப்பாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் பிரகலாத் மகாராஜர். அவங்கள எவ்வளவோ கஷ்டப்படுத்தினாங்க இல்லைங்களா? ஆனா அந்த கஷ்டத்துலயே அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க நல்லபடியா அவங்க அமைதியோட இருந்தாங்க. அது எப்படி அந்த பாசிபிள், அதுதான் எப்படி அவங்களால அந்த கஷ்டத்தை பொறுத்துக்க முடிஞ்சது அப்படின்னா அதுக்கு அந்த அந்த மேஜிக் தான் என்னன்னா ஹியரிங் அண்ட் சாண்டிங் அபவுட் த லார்ட். எப்பயும் பகவானை பத்தின விஷயங்கள் நாமரூப குணலீலைகளை கேட்கணும், பகவான் நாமத்தை உச்சரிக்கணும், எப்பயும் பகவானோட நினைவிலே இருக்கணும். இதுதான் அந்த மந்திரம், அந்த மேஜிக். இதை நம்ம வாழ்க்கையில் நம்ம செஞ்சோம்னா நமக்கும் அந்த பாசிபிள், அந்த கஷ்டங்களை நம்மளாலையும் பொறுத்துக்க முடியும், அதுலயும் நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை தான் வந்துட்டு இப்ப கிருஷ்ணா கான்சியஸ் மூமெண்ட்ல நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கோம். இதோட கண்டினியூஷன் அடுத்த வாரம் பகவானோட அனுகிரகத்துல பார்க்கலாம். வாஞ்சா கல்பரூபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனே வைஷ்ணவ நம நமः. ஆனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.